கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் சார் கூலிங் வரமாட்டுது. பட் 5 நாளைக்கு முன்னாடி தான் கேஸ் ஏற்றியிருந்தாங்க. ஒரு லோக்கல் மெக்கானிக் ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள் சார்னு சொல்லியிருந்தாரு. நம்ம போய்ட்டு செக் பண்ணதில் ஸ்டைனர் ஆண்ட லீக்கு ப்ளஸ்ஸு இன்டர்னல் கண்டென்சர் காயிலையும் லீக் இருந்தது. எக்ஸ்டர்னல் கண்டென்சர் காயில் போட்டு ரிலேபிலிட்டி மாற்றிட்டு கேஸ் சார்ஜிங் பண்ணிவிட்டு ஆம்ஸ் செக் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட காமிச்சோம். கூலிங்காக வந்துருச்சுன்னு சொல்லி கஸ்டமரும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. இந்த மாதிரி எதனாச்சும் சர்வீஸ் தேவைப்பட்டதுன்னா SA சர்வீஸ்க்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.